இந்த விக்கல் எதனால் வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் யாரோ உங்களை நினைக்கிறாங்கன்னு ஒன்றே சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்கிறாங்க, அது எதுக்காகன்னு அது ஒரு கேள்வி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தண்ணி குடிப்பா விக்கல் நின்றுப்பான்றாங்க. தண்ணி குடித்தா உண்மையிலே விக்கல் நின்றும். இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா, பயமுறுத்துனாங்கன்னா டக்குன்னு விக்கல் நின்றும். அப்போ இதெல்லாம் என்ன கணக்கு? இது எந்த ஒரு மருத்துவ துறையும் இதை பற்றி கிளியராக சொல்லலை. எங்களோட அக்குபஞ்சர் வைத்திய முறையில் பார்த்தீங்கன்னா, நம்மளோட வயிறோட உள்பகம் இருக்கு இல்லைங்க, அதில் உள்ள ஈரப்பசை எப்போ குறையுதோ, ஈரப்பசை இல்லாமல் அந்த வயிறினுடைய உள்பக்கத்தில் ஹாட் ஏர் நிறையா வந்துருச்சுன்னா முதல்ல இந்த விக்கல் வரும். அது என்னென்ன விக்கல்ன்றது நமக்கு ஞாபகப்படுத்துது, இந்த வயிறு வந்து ட்ரையாக இருக்குது, என்ன தேவை தண்ணியை குடி அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் தான் அது விக்கல்ன்றது. நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா அது போய் படுத்துறது இல்லை, அப்போ அந்த ட்ரைனஸ் போயிடும் வயிற்றினோட உள்பக்கத்தில். இப்போ யாரோ ஒருத்தவங்க உங்களை நினைக்கிறாங்க அப்படின்னா நம்மளை அறியாமல் நமக்கு ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த வயிற்றில் அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் செக்ரேட் ஆகும். பயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் செக்ரேட் ஆகும். அது ஒரு ஃப்ளூயிடாக இருக்கிறதுனால அந்த ஈரப்பசை அந்த வயிற்றினுடைய உள்பக்கம் வர்றதுனால இது முற்று முடியாது, விக்கல் நின்றோம். இப்போ எங்கள் வைத்திய முறையில் நாங்கள் வந்து அந்த வயிற்றில் உள்ள ஈரப்பசை இல்லா தன்மையை, அந்த வறட்சி தன்மையை அக்குபஞ்சர் வைத்திய முறையில் சாதாரணமாக நாங்கள் 15 நாள்லேருந்து 30 நாள் டெய்லி 1/2 மணி நேரம் வைத்தியம் முறையில் முற்றுமுடிய எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு இது ஒரு வியாதியாகவே வராது.